ஹலோ மக்களே, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வாழைக்கருவோட தொக்கு தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம் வாங்க. நான் வந்து 5 பீஸு வாழைக்கருவோடு எடுத்துருக்கிறேன். நல்லா தண்ணியை சூடாக்கிட்டு இதில் ஊற்றிக்கலாம். அப்போ தான் அதில் இருக்கிற உப்புலாம் வந்து அது எடுத்துடும். இது ஒரு 10 நிமிஷம் போல் இருக்கட்டும். இப்போ இது மேலே இருக்கிற உப்பெல்லாம் இப்படி நல்லா தேய்ச்சி நம்ம இதை கழுவி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதுலாம் எப்படி போகுதுன்னு. அவ்வளோதான். இதை ஒரு 4-5 தடவை நல்லா பச்சை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் 1 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். 1/2 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 7 பல்லு பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். அதை ஒரு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். சின்ன தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா கழுவி வச்ச வாழை மீன் கருவோடை இதில் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்குங்க. 1/2 ஸ்பூன் உப்பு இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குங்க. சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நல்லா கிளறி விட்டுக்குங்க. இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். மூடி போட்டு மூடிக்கலாம். இது நல்லா கிளறி விடுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றட்டும், நம்ம இறக்கிக்கலாம். பார்த்துக்கும் இது சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். மறுபடியும் மூடி வச்சிடலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நம்மளுடைய வாழைக்கருவாடு தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்மளுடைய வாழைக்கருவாடு தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.